ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரெசிபீஸ் இன் மை ஹோம். ஆரோக்கியமான கொள்ளு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய தக்காளி பழம் கட் பண்ணியிருக்கேன். 10 பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சு தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். உப்பு போட்டிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கொள்ளு குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மண் சட்டியில் காய்ச்ச போகிறோம். மண் சட்டியில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஹீட் ஆனதும் வெந்தயம் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெயில் சமைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற புது வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதும் தக்காளி ஆட் பண்ணிட்டேன். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கணும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். தக்காளி இந்தளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ கொள்ளு பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய கப்பால் 1/2 கப் அளவுக்கு இருக்குது பாருங்கள். கொள்ளு நல்லா 8 மணி நேரம் ஊற வச்சு நல்லா 5-6 விசிலுக்கு வேக விட்டு எடுத்துக்குங்க. இப்போ ஆட் பண்ணிக்கலாம். கொள்ளு இந்த தண்ணியோடவே சேர்த்துக்கிறேன். கொள்ளு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேங்க. அதை அப்புறமா சேர்த்துக்குவோம். இப்போ பாருங்கள், மசாலா புளி கரைச்சி வச்ச தண்ணியை அப்படியே ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த அளவுக்கு கொதி வந்துடுச்சு. மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நீங்கள் கரெக்டாக செய்யலாம். இப்போ நாம் கொதிக்க விட்டுட்டோம் மூடி போட்டு. இப்போ ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், கொள்ளு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அதை இப்போ நான் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறேன். குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. இதை போல் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. திக்னஸாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த கொள்ளு குழம்பு. சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். 5 மினிட்ஸ் நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நம்ம கொள்ளு குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் சின்ன மண் பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். மண் சட்டியில் சமைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. வெரி டேஸ்டி.